ஹலோ கைஸ், உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான ரிவர் ஒன்று காட்டுறேன். நீங்கள் தமிழ்நாட்டில் தாமிரபரணி ரிவர் பார்த்துருப்பீங்க, ஆனால் இங்கேயே இருக்குது. எனக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, இதான் தாமிரபரணி ரிவர். என்னடா பொய் சொல்லாத அப்படின்னு நினைக்கிறீங்களா? வேணுமா நீங்கள் உங்களுக்கு லொக்கேஷன் கொடுக்குறேன், நீங்கள் வேணுமா செக் பண்ணி பாருங்கள். நானே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிவர் வந்து சும்மா ஜஸ்ட் என்ன பேர் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் நிறுத்தி செக் பண்ணி பார்த்தேன். இதில் போர்டு எதுவும் போடல. அங்கே போர்டு போட்டுருந்துச்சிங்களா, ஆனால் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா மராட்டியில் போட்டுருந்துச்சு. அதனால நான் சரி கூகுள் மேப்பில் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். நீங்கள் வேணுமா நான் உங்களுக்கு மேப்பில் லொக்கேஷனை காட்டுறேன், சரிங்களா? நீங்கள் வேணுமா செக் பண்ணி பாருங்கள். மகாராஷ்டிராவில் பெலகாம் சிட்டியிலிருந்து ஒரு 45 கிலோமீட்டர் இல்லைங்க, விடுங்க, 30 கிலோமீட்டர் பக்கம் தாண்டின உடனே இந்த ரிவர் வருது. ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா தாமிரபரணி ரிவர்னு தான் போட்டிருக்குது, சரிங்களா? நானே ஷாக் ஆகிட்டேன். என்னடா தாமிரபரணி ரிவர் தமிழ்நாட்டில் தான் நம்ம பார்த்தோம் அப்படின்னு.